தண்ணி நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்கா ஓடு வந்து இப்படியாக்கா போய் அப்படியாக்கா போயிருக்கு. இடையில அந்த இங்கெல்லாம் 4வது ஃபால்ஸ் போகிறதுக்கு வந்துட்டு ஒரு 4 கிலோமீட்டர் ஆகுமா. நிறையா பாறைகள், போகிற வழி எங்கும் பாறைகளாக இருக்குது. இப்போ மீனை வந்து காலை கொத்திக்கிட்டு இருக்கு, அவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி. கூடியாங்க வேற லெவலுங்க, குடிக்கலாங்க. வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். சென்னையிலேருந்து ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணலான்னு பார்க்கும்போது எங்கள் கிட்ட மாட்டினது தான் இந்த தடா வாட்டர் ஃபால்ஸ். நாங்கள் சென்னையிலேருந்து எக்ஸாக்டாக ஏர்லி மார்னிங் ஒரு 5:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். நாங்கள் அப்படியே வர்ற வழியில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு 8:30 ஆயிடுச்சு. இந்த தடா ஃபால்ஸோட இன்னொரு பேர் உப்பலமடுகு வாட்டர் ஃபால்ஸ். இது எக்ஸாக்டாக சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஆந்திராவில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டு தெரியுதுங்களா, அதுதான் ஃபாரஸ்ட் கார்டு என்ட்ரி பாயிண்ட். இந்த இடத்துல தான் டிக்கெட்ஸ் வாங்கணும். இந்த தடா ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 100 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இந்த தடா ஃபால்ஸோட டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் 8 to ஈவினிங் 4:30 வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. டிக்கெட் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபீஸ் வாங்குகிறாங்க. டிக்கெட்ஸ் வாங்கின உடனே உங்களுடைய பேக்கு, வெஹிக்கிள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் கிடையாது. ஸோ இந்த என்ட்ரி முடித்த உடனே உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆஃப் ரோடிங் மாதிரி இருக்கும். ரோடு அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. பார்க்கிங் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா 2 வீலர் பார்க்கிங்க்கு 50 ரூபீஸ், ஆட்டோக்கு 60, 4 வீலருக்கு 200. அதே மாதிரி கேமராவுக்கு வந்து 50 ரூபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் கேமரா ஸ்டில்லும் எடுத்துகிட்டு போகலாம், வீடியோ கேமரா எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த ஆஃப் ரோட் ட்ராவல் எல்லாம் நீங்கள் கிராஸ் பண்ணி வந்து இங்கே பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கடை இருக்கும். இங்கே வந்து நம்ம வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு இங்கேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிக்கலாம். இவர் பாருங்கள், நம்மளை வாசல்லே வந்து வரவேற்கிறாரு. இவர் தான் வரவேற்பாளர், திரு கோப்பாசே. ஸோ இந்த பிரிட்ஜ் தெரியுதுங்களா, இங்கேருந்து தான் நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் ஆகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடுற தண்ணி எப்பவுமே நல்லா தான் இருக்கும். ஆறு வந்து இப்படியாக்கா ஓடு வந்து இப்படியாக்கா போய் அப்படியாக்கா போயிருக்கு. தடா ஃபால்ஸ் போயிடுவோம். வழியில் சிங்கம், காட்டு புலி எல்லாமே வரும். அதெல்லாம் நாங்கள் தூக்கி விட்டு போய்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த ரூட்டுலேயே அப்படியே நடந்து போனோம்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் கழித்து ஒரு எம்டி கிரவுண்ட் மாதிரி வருது. ஸோ இந்த இடத்துலேருந்து நீங்கள் லெஃப்ட் சைடு, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹில்ஸ் நீங்கள் பார்க்க முடியும்.
ஸோ இங்கேருந்து அப்படியே ஒரு 1/2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சூப்பராக ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஒரு லாங் ட்ரெக்கிங் வாக்கிங் அப்புறம் பாறைகளுக்கு நடுவில் நம்மளோட பயணம் இந்த ஒரு அழகான ஃபால்ஸுக்கு கூட்டிக்கிட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஏற்கனவே எல்லாரும் இங்கே குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஏரியா கிட்டேயே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ் கூட இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம போகிற பாதை பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். நம்ம வந்த லொக்கேஷன்லேருந்து ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் போனோம். மொத்தம் எத்தனை ஃபால்ஸ் இருக்குன்னா 4 ஃபால்ஸு. அதனால் வந்துட்டு 4வது ஃபால்ஸ் போகிறதுக்கு வந்துட்டு ஒரு 4 கிலோமீட்டர் ஆகுமா. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் வந்து ஒரு 1/2 hourலேயே இருக்குது. அங்கே போயிட்டு அடுத்து போக முடிஞ்சால் அடுத்த ஃபால்ஸ்க்கெலாம் போக போகிறோம். ரிட்டர்ன் வந்து நம்ம பார்த்த லொக்கேஷனில் தான் குளிக்க போகிறோம். டாடா ஃபால்ஸ் போகிற வழியில் நிறையா குரங்குகள்லாம் இருக்குது. இந்த குரங்குகள்லாம் நாங்கள் பார்த்து ருசிச்சுக்கிட்டே போகிறோம். இப்படி தான் இந்த இப்படி இறங்குவாங்க, இந்த பக்கம் இறங்குவாங்க. இங்கே பாருங்க, மீனை வந்து காலை கொத்திக்கிட்டு இருக்கு. அவ்வளோ கிளியராக இருக்குது தண்ணி. கூடியாங்க ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா வந்துட்டு அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ குளிக்கலை. ஸோ குளிச்சிட்டோம்னா வந்துட்டு நம்ம அடுத்தடுத்த பிளேசஸ்க்கு போக முடியாது. ஸோ ரிட்டர்ன் வரும்போது குளிச்சிக்கலான்ட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நிறையா பாறைகள், போகிற வழி எங்கும் பாறைகளாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக பார்த்து போகணும். பார்த்திங்கன்னா போகிற வழி எங்கும் பல செப்பல்கள் கிடைக்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாறைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் வந்துட்டு எல்லோரும் ஸ்லிப்பாகி செப்பல்லாம் அந்து போயிடுது. இந்த பாறைக்கு மேலே ஒரு ரிஷிகள் தங்கள் தவத்தை செய்து கொண்டிருக்கிறார். இவர் புத்தாவின் சிஷ்ய பிள்ளை. பாதை போக போக கொஞ்சம் குறுகலாயிருச்சு. பாறைகளும் நிறையா வந்திருக்கு. சுமார் 1000 வருடங்கள் பழமையான இந்த மரத்தை பார்த்து அனைவரும் வியந்து செல்கின்றனர். இப்படிப்பட்ட மிகப்பெரிய உருட்டை எங்கள் சேனலில் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். இந்த கடுமையான பயணத்தில் எங்களுக்கு அங்கங்கே கேட்குற இந்த நீரோட்டத்தோட சத்தம் ஒரு இசையாக எங்களோட மனசுக்குள்ளே பூந்து எங்களுக்கு இளைப்பாறுதலை தருது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறைகளாக இருக்குது. போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. அங்கே எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஸோ ட்ரெக்கிங் வந்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பாறை மேலே ஏறணும்னு ட்ரை பண்ணி நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரிஸ்கியாக தான் இந்த பாறைகள்லாம் இருக்குது. ப்ரோ கேர்ஃபுல். இந்த பாறையை தாண்டினா ஃபால்ஸு, பட் அது வரைக்கும் நம்மளால் போக முடியாது. ஏன்னா குழந்தைகள்லாம் இருக்குது. அதனால் இதிலேயே வந்து நம்ம குளிச்சுட்டு திரும்ப போகிறோம். மீன் சூப்பராக கிடைக்குது. செம்ம என்ஜாய். வேற லெவலுங்க. கிறிஸ்டல் கிளியர் வாட்டர். குடிக்கலாங்க. அருமை அருமை. இப்போ வந்துட்டு உங்களுக்காக ஒரு குரல் வித்தை காட்டப்பட போகிறது.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் திரும்ப கிளம்பியாச்சு. ஸோ இந்த ஃபால்ஸை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Until then, bye bye.